ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் கபாப் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு சிக்கனை வாஷ் பண்ணிக்கலாம். கல்லுப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு சிக்கனை வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள், காரம் தேவையான அளவு. எங்கள் வீட்டில் காரம் நிறைய சாப்பிட்றாங்க, நான் நிறைய போட்டிருக்கேன். அரிசி மாவு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். மைதா மாவு 1 ஸ்பூனு, கடல மாவு 1 ஸ்பூனு, கார்ன்ஃப்ளவரு 4 ஸ்பூனு, கஸ்தூரி மேத்தி நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ரெட் ஃபுட் கலரு, தேஜு கபாப் பவுடரு, இதை டேஸ்ட் கொடுக்குறதுக்கெல்லாம். தயிர் கொஞ்சம், எக் ஆட் பண்ணிக்கலாம். மூணு முட்டை போட்டு அனுப்புகிறோம். காரம் ஜாஸ்தி, கொஞ்சமாக பெப்பர் தூள், கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக வருது நான் சொல்கிறேன். எல்லாத்தையும் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இது ஒரு 1/2 hour, அது ஒன்று நீ சொல், 1/2 hour மேரினேட் பண்ணிக்கோங்க. கபாப் போட போகிறப்போ எண்ணெய் சூடு பண்ணி வச்சுக்கோங்க. கபாப் ஒரு வாட்டி மறுபடியும் மிக்ஸ் பண்ணுங்க. கபாப் நல்லா ஊறி இருக்குது. இன்னும் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். கபாப் ரெடி ஆகிடும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கபாப் பீஸ் போட்டுக்கலாம். நல்லா வேகட்டும். திருப்பி விடலாம்.
நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. கபாப் வெந்துருச்சு, ஃப்ரை ஆயிடுச்சு. கபாப் ஃப்ரை ஆயிடுச்சு. பாருங்க, கபாப் ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வாட்ச் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.